நண்பா இப்போ நம்ம காட்டுக்குள்ளே சின்னதாக ஒரு பயணம் வந்துட்டுருக்கோம். அந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா செம வேறு லெவலில் ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டுக்குள்ளே போகிறேன். ஸோ அந்த நடந்த போக்குலேயே வந்து பார்த்திங்கன்னா வியூ வந்து சூப்பராக இருந்துச்சு. தயவு செஞ்சு யாராச்சும் வெளியில் இருக்கீங்கன்னா, இதுவரையும் நான் எங்கேயுமே நான் சுத்தந்தே கிடையாது, வெளியில் எங்கேயும் போனது கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு யாரும் கிடையாது. இதுக்கு மிச்சம் இந்த சேனலில் வரக்கூடிய நீங்கள் தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. கண்டிப்பாக ஒரு நாள் நேரில் மீட் பண்ணலாம், கெட்டு குதிரை வைக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஃபன் பண்ணலாம். அண்ட் காட்டுக்குள்ளே போகிற ஒரு அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நிலைவு இருந்துச்சு. யாராச்சும் வெளியில் வரணும் செய்யணும், இந்த பக்கம் வரணும் அப்படின்னா தாராளமாக எனக்கு நீங்கள் கூப்பிடுங்க, எனக்கு மெயில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கால் பண்ணி பேசிவிட்டு நான் உங்கள் கூட உங்களை கூட்டிகிட்டு வரேன். ஸோ சூப்பரான ஒரு பிளேஸுங்க. இது மாதிரி அடிக்கடிக்க போயிட்டு ஒரு பிளேஸஸ் வீடியோ எடுத்து நம்ம போடலாம். கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுலேருந்து வர இம்ப்ரூவ்மெண்ட் சூப்பராக இருக்குங்க. தேங்க்யூ. ஜஸ்ட் சின்னதாக ஒரு காட்டுக்குள்ள ஒரு பயணம். எப்படி இருக்குது, நம்ம வரக்குள்ள நீங்கள் வழியெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வழி எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளாக் சேனலுக்காக வந்து எடுத்துகிட்ருக்கோம் வீடியோஸ். ஃபஸ்ட் டைமே எதிர்பார்க்கல இந்த ஒரு காட்டுக்குள்ளே வந்து நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கல. பாருங்க பட்டாம்பூச்சி எவ்வளோ பறக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பட்டாம்பூச்சிங்களும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த மலையில் இருக்கிற மக்கள் எல்லாமே இருக்குது. வழி தெரியுது நேரம் தானே, இப்படி போனோம் இப்படி வரணுவாங்க. இந்த வழி கண்டிப்பாக வந்து வலிக்குன்னு தெரியாத அளவுக்கு மாற்றங்கள் இருக்குது. ஸோ இந்த வழி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பொந்துக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ இது வேறு லெவலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த காட்டுக்குள்ளே நம்ம நார்மலாக மக்கள் நடமாடக்கூடிய காட்டுக்குள்ளே வந்தாவே வந்து வழித்தடம் தெரியாத அளவுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. செம்மையாக இருக்கு இல்லைங்களா? அப்படி நான் ஃபேஸ்க்கு வந்துடலாம். இந்த 8 கால் பூச்சி இதெல்லாம் வந்து மேலே அடிக்குது. ஜஸ்ட் சின்னதாக ஒரு பயணம். இந்த அதிகமாக இப்படி நான் பேசும்போது வாய்ஸ் நான் தனியாக கொடுக்குறேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட் டைம் வெளியே வந்துருக்கோம். ஸோ வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. நான் வாய்ஸ் உங்களுக்கு தனியாக கொடுக்குறேன். நம்ம வழித்தடம் மட்டும் நம்ம பார்த்துட்டு வரலாம். என்னோடய ஃபேஸை கட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ நம்ம ஒரு திறந்த வேலிக்கு வர போகிறோம். வா, இல்லை இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பிடிக்கிறது இருக்குல்ல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா வழி டக்குன்னு நம்ம கவனிச்சிட்டு வரும்.
இப்போ இங்கே வந்து 2 வழி பிரியுது பாருங்கள். இதில் எந்த வழி நான் கண்டுபிடிக்கிறது? ஸோ இதுக்கே எப்படின்னா வழித்தடம் இருக்கக்குள்ளே எப்படின்னா வழித்தடமே இல்லாமல் இந்த காட்டு வழி இருக்குல்ல, காட்டுக்குள்ளே அவங்களாம் எப்படி உள்ளே போயிட்டு எப்படி வெளியே வர முடியும்? ரொம்ப கஷ்டம். இந்த பக்கம் ஒரு வழி ஒன்று போகுது. ஸோ இந்த காட்டுக்குள்ளே எங்கெங்கே வழி போகுதுன்னே தெரியலங்க. ஸோ காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வழி. ஸோ அங்கங்கே சின்ன சின்ன இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வழிகளாக இருந்து நடப்பாதைகள் போயிட்டு தான் மாறி மாறி இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் வந்து காட்டுக்குள்ளே யாருமே வந்து இல்லாமல் கூட ஒருத்தர் அந்த ஊரில் இருக்கிறவங்க இல்லாமல் வரோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன் காட்டுக்குள்ளே வழி மாறி போயிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட வழித்தடம் பார்த்துக்கிட்டு நோட் பண்ணிக்கிட்டு சும்மா நம்ம கரெக்டாக நம்ம ஞாபகம் வச்சுட்டு வரணும். அப்படின்னா மட்டும்தான் இந்த வழித்தடத்தெல்லாம் வர முடியும். இல்லை அப்படின்னா இந்த வழித்தடம் பாருங்கள் வச்சுருக்காங்க, தாண்டி வர மாதிரி இருக்குது. ஸோ இருங்க அவங்க வரது நம்ம வீடியோ எடுப்போம். கடைசியில் வந்து எண்ணெயவே இளநீ தள்ள வச்சுட்டாங்க, கொக்கி கிடைக்கலையாமா. ஸோ இங்கே இளநீ எடுத்துக்கிட்டோம்னா சின்ன சின்னதாக தான் இருக்குது இளநீ. எந்த இளநீ எடுக்கிறது எல்லாம் குட்டி குட்டிஸாக வந்துட்டுருக்கு. சரி எடுக்கலாங்க. என்னங்க முட்டா வெட்டுங்க, போடுறீங்க ஒரே போடு, பட்டா ஓடிக்கணும். நல்லா வெட்டுறீங்க, உங்களுக்கு வெட்ட தெரியாதா? இவ்வளோ தூரம் நடந்து வந்து இளநீ குடிக்கிறோம். வெட்டுங்க வெட்டுங்க. பக்கா வெட்டுறீங்க, போடுங்க. யார் மேலே இருக்கிற கோவத்தை தலை வெட்டுற மாதிரி வெட்டுறீங்க. ஓகே விடாதீங்க. சரி ரைட். ஸோ நம்ம அக்கா நம்மளுக்காக ஒரு இளநீ வெட்டி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நம்ம வந்து இப்போ குடிக்க போகிறோம். இப்போ அடுத்தது அவங்களுக்கு நம்ம வெட்டுறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அதெல்லாம் ஓகே ரைட். இப்போ இளநீ குடிக்க போகிறோம். சேஸ். இளநீ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து குடிச்சு பாருங்கள். இதுக்காக மலை இருக்கிற பக்கம் அங்கே ஒரு சின்னதாக ஒரு பயணம் பண்ணுங்கள். தேங்க்யூ.